எதிர்ப்பு அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஒரு வியாபாரம் அப்படி சொன்னால் போட்டி இருக்க தான் செய்யும். இதில் வந்து என்ன பிரச்சனைகள் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, மூலப்பொருள் வந்து விலை ஏறிக்கிட்டே இருக்கிறதால, காஞ்சிபுரத்துடைய சேலை வந்து விற்பனை வந்து குறைஞ்சிருக்கு. மற்ற வெளியூர் சேலைங்கள்லாம் இப்போ நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி முதல் தரமான பட்டு இருக்கு இல்லையா, அது வந்து மக்கள் வாங்குறதில்ல. அது வந்து இப்போ உதாரணத்துக்கு சேலத்துடைய பட்டு வந்து விலை குறைச்சலாக இருக்குது, அப்புறம் தஞ்சாவூர் பட்டு குறைச்சலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அது வந்து மக்கள் வாங்குகிறாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பவர்லூம் வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க சேலத்துலலாம். அந்த சேலை வந்து விலை கம்மியாக அவங்க கொடுக்குறாங்க. காஞ்சிபுரத்து சேலை அந்த மாதிரி கொடுக்க முடியாது. ஏன்னா காஞ்சிபுரத்தில் வந்து கைத்தறி தான் செய்கிறதால இங்கே விலை அதிகமாக இருக்குது. அதனால் அது விற்பனையும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வாங்குறவங்களும் வாங்குறதில்ல. அப்போ பண்ணுற கைத்தறிக்கும் இப்போ பண்ணுற கைத்தறிக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது இப்போது என்ன பண்ணுறாங்க அப்படி சொன்னாக்கா, 2 பேர் வேலை செய்வாங்க ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து ஒருத்தரே வந்து செய்கிறாங்க.